ஹலோ மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற ரெசிபி பக்கோடா. அதுவும் ஸ்பெஷலா ஒரு இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணி செய்ய போறோம். என்னன்னா கற்பூரவள்ளி இலை. இது வந்து ஒரு கை வழியா எடுத்துட்டு அதில இருக்க மண்ணு, தூசி எல்லாம் நல்லா வாஷ் பண்ணிட்டு, இந்த மாரி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட கருவேப்பிலை இலை, ஒரு பெரிய வெங்காயம் இந்த மாரி நீள நீளமா அரிஞ்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி இலை ஆட் பண்ணிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறோம். இது வந்து எதுக்காகன்னா, கிறிஸ்பினஸ் தரும். நம்ம சாப்பிடும்போது நல்லா அடுத்து மொறுக்கு நம்ம மொறுக்குன்னு கடல மாவு சூப்பரா ஆட் இருக்கும். பண்ணிக்கலாம். அதுக்காக ஃபர்ஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிட்டு, இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள் 1/2 டீஸ்பூன் இதெல்லாம் ஆட் பண்ணிட்டு, மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். வெங்காயம் வந்து எல்லாமே முழுசு முழுசா இருக்கு. நல்லா பெனஞ்சு விட்டுக்கோங்க. பெனஞ்சு விட்டுட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி ஆட் பண்ணி, நல்லா மாவு வந்து வெங்காயம், அந்த இலை நம்ம ஆட் பண்ணியிருக்க எல்லா இன்கிரீடியன்ட்ஸ்லயும் பைண்ட் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து மாவும், தண்ணியும் ஆட் பண்ணிக்கணும். இப்போ 2 டேபிள் ஸ்பூன் வந்து எனக்கு பத்தாத மாரி இருந்துச்சு. அதனால நான் வந்து மறுபடியும் 2 டேபிள் ஸ்பூன் கடல மாவு போட்டு தண்ணி ஆட் பண்ணி, நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்க நம்ம ஆட் பண்ண எல்லாமே நல்லா பைண்ட் ஆயிடுச்சு. அந்த மாவு வந்து வெங்காயத்தில நல்லா ஒட்டியிருக்கணும். அந்த அளவுக்கு நீங்க மாவும், தண்ணியும் ஆட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ வந்து எண்ணெய் காய வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் இந்த மாரி உதுத்து விடுங்க மாவ எடுத்து கொஞ்சம் கொஞ்சமா. நம்ம ஆட் பண்ணியிருக்க இந்த கற்பூரவள்ளி இலை சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பெரியவங்கன்னா நம்ம அப்படியே மென்னு சாப்பிட்றலாம். இல்ல சாறா கூட பிழிஞ்சு குடுத்துறலாம். இல்ல ரொம்ப கைக்குழந்தை அப்படின்னா, அவங்களுக்கு வந்து சாறு எடுத்து ஊத்துனோம்னா அவங்க அப்படியே குடிச்சுறாங்க. பட் வந்து கொஞ்சம் பெரிய பசங்க அப்படின்னா ஒரு 4 வயசு, 5 வயசு அந்த மாரி ஸ்டேஜ்ல இருக்க குழந்தைங்க வந்து கண்டிப்பா அது குடிக்காதுங்க. அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி மாவுல மிக்ஸ் பண்ணி இல்லன்னா பஜ்ஜியா போட்டு குடுத்தோம் அப்படின்னா, ஈஸியா சாப்ட்டுப்பாங்க. சளியும் நல்லா க்யூர் ஆயிடும். இப்ப பாருங்க அந்த நுரையெல்லாம் கம்மியாகி ஓரளவுக்கு குக் ஆயிடுச்சு. இந்த டைம்ல மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்பதான் எல்லா பக்கமும் ஈவனா குக் ஆகும். இந்த அளவுக்கு கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எண்ணெயிலேருந்து எடுத்துரலாம். அவ்வளோதான். இதுக்கு மேல விட்டிங்கன்னா கருகி போயிரும். டேஸ்ட் நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நல்லா ஸ்ட்ரெயின் பண்ணிட்டு ஆயில எடுத்து சர்வ் பண்ணுங்க. அவ்வளோதான் ரொம்ப டேஸ்டியா இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். எங்க வீட்ல இருக்க குட்டீஸ் வந்து இது ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. உங்க வீட்ல இருக்க குட்டீஸ்க்கும் ட்ரை பண்ணி பாருங்க கோல்டா இருக்கும்போது. ஈவன் நார்மல் டைம்ல கூட வந்து நம்ம செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியா, ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல்லா சூப்பரா இருந்துச்சு. மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. இதே மாரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபீஸ் பார்க்க மறக்காம நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிட்டு அவங்களே ட்ரை பண்ணி பார்க்க சொல்லுங்க.